டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட். என்ன பண்ண போறோம் அந்த டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட்ல வேணும்? இது வந்து your garage door is now closed. பல்மனாலஜிஸ்ட் அப்படின்னு ஒருத்தவங்கள பார்க்க போறோம் ஃபார் ஸ்லீப் ஆப்னியா. ஸ்லீப் ஆப்னியானா என்ன அர்த்தம்னா ஸ்னோரிங், அதாவது கொரட்டை விடுவாங்க இல்லையா, நம்ம வந்து கொரட்டை விடும் போது தூங்கும் போது நம்மளுடைய த்ரோட் வந்து ரிலாக்ஸ் ஆகும், நம்மளோட டங் வந்து ரிலாக்ஸ் ஆகும். அப்போ வந்து நம்மள அறியாமலே அந்த டங் வந்து உள்ள போய் இப்படி நேரா படுத்து தூங்கும் போது அந்த டங் உள்ள போய் பிளாக் பண்ணிடும் நம்மளோட ஏர்வேயை. ஸோ ப்ரீத் பண்ண முடியாது. அதனாலதான் நம்ம வந்து ஸ்னோர் பண்றோம். தூங்கும் போது நம்ம அந்த டங்கோடைய இது வந்து ஃபிளாப் ஆகுது. அதனால ரெண்டு ஓகே கொரட்டையில வந்து ரெண்டு டைப் இருக்கு. நம்ம ஊர்ல நிறைய பேர் கொரட்டை விடுவாங்க, ஸ்னோர் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று வந்து டியூ டு ஹெவி வெயிட், ரொம்ப வெயிட்டாக இருப்பாங்க இல்லை ரொம்ப டயர்டாக இருப்பாங்க அப்படி சொல்லுவாங்க. டாக்டர் என்கிட்ட என்ன சொன்னதுன்னா, மோஸ்ட் ஆஃப் த ஏஷியன்ஸ்க்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா நேரோ த்ரோட் இருக்கும் அப்படின்றதுனால, அந்த டிஎன்ஏல எப்படி இருக்கிறதுனால நேரோ த்ரோட் இருக்கிறதுனால நமக்கு வந்து சைந்தவி சொன்ன மாதிரி அந்த உள்நாக்கு நம்ம நல்லா தூங்கின பிறகு அது ரிலாக்ஸ் ஆகி அது வந்து ஏர்வேயை பிளாக் பண்ணும். அப்போ உள்ளேருந்து அந்த உள் நாக்கு, ஸோ அப்போ உள்ளேருந்து வர காற்று வந்து அது அடிக்கிறதுனால அந்த ஃப்ளாப் ஆகி தான் அந்த சவுண்டு வருது, கொரட்டை சவுண்டு வருது. அது ரெகுலர். அது வந்து சம்டைம்ஸ் சைடில் படுத்தா போயிடுவாங்க, அதுக்கு நிறைய இதெல்லாம் விற்குது இல்லை, அதெல்லாம் நார்மல். ரொம்ப கொரட்டை ரெகுலரான கொரட்டை இருக்கிறவங்களுக்கு ஓகே. ஆனால் அதுவே என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்லீப் ஆப்னியான்றது என்னன்னா, நம்ம தூங்கும் போது இது வந்து என்னன்னா ஒரு ஹவருக்கு சர்டன் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து வி வில் நாட் பிரீத். ஏன்னா அது வந்து ஏர்வே பிளாக் பண்ணுறதுனால வி வில் நாட் பிரீத். அப்புறம் பிரெயினுக்கு வந்து அது ஆக்சிஜன் கம்மியானோடனே பிரெயின் வந்து வேக் பண்ணும் நம்மளனா சொல்லுவோம் தூங்குறான்ற தூக்கத்தில் இருந்தால் கூட we will wake up and then we will again sleep. ஸோ அது மாதிரி நிறைய மல்டிபிள் டைம்ஸ் ஒரு ஹவருக்கு பார்ப்பாங்க எத்தனை மணி நேரம் அது நடக்குதுன்னு. அதை பேஸ் பண்ணி அது ஸ்லீப் அப்னியா கண்டிஷனான்னு பண்ணுவாங்க. அப்படி ஆகும்போது நம்மள அறியாம நம்ம வந்து ப்ராப்பரான ஸ்லீப் கிடைக்காது. ஸோ பாடி வந்து ரொம்ப டயர்ட் ஆகி ஸ்லீப் அப்னியா இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து ஜென்ரலி நெக்ஸ்ட் டே டியூரிங் த டே இருக்கு இல்லையா, நைட்டு சரியா தூங்காதனால அவங்க வந்து நிறைய பேர் கார்ல போய் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஒர்க்ல இருக்கும்போது தூங்கிடுவாங்க, மூவி பார்த்துட்டு இருக்கும்போது தூங்கிடுவாங்க, அவங்களோட டெய்லி டே டு டே ஜாப்ல தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்க நைட்ல தேர் நாட் கெட்டிங் எனஃப் ஸ்லீப். எவ்ரி ஃபியூ மினிட்ஸ் எவ்ரி ஒரு மினிட்டுக்கு ஐ திங்க் so many times you're being waken, like you know, ஒரு உங்களை தட்டி எழுப்புனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி you'll just get up, you'll literally get up and then go back to sleep, you'll wake up and then go back to sleep. ஏன்னா நான் காலேஜ் டைம்ல ரொம்ப ஒல்லியா தான் ரொம்ப ஸ்லிம்மா தான் இருப்பேன். அப்போ இல்ல அது ஒரு சில பேர் நினைச்சுப்பாங்கல்ல வெயிட் நல்லா கரெக்டா வருதுன்னா. நான் காலேஜ் டைம்ல நான் ரொம்ப ஸ்லிம்மா இருப்பேன். அப்போ நல்லா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், ஒரு 5-6 பேர் எப்பவுமே வீட்டுல லாஸ்ட் செமிஸ்டர்லாம் எப்பவுமே வீட்டுல கூட தான் இருப்பாங்க. நாங்கெல்லாம் ஒன்னாத்து தூங்குவோம். அவங்களே சொல்லுவாங்க, என்னடா இப்படி தூங்குறீங்க, எங்களால தூங்கவே முடியலடா, எல்லாம் அடிச்சு பிடிச்சி தலையணையெல்லாம் வச்சு காதை மூடிட்டுலாம் தூங்குவாங்க. ஸோ அப்போ நமக்கு அது ஜென்ரலா கரெக்டான்னு தான் நினைப்போம்ல. ஸோ அதோட சீரியஸ்னஸ் தெரியாது. 2006ல நம்மளுக்கு 2005ல கல்யாணம் ஆகுது. ஆமா, கல்யாணம் ஆனோடனே சைந்தவி சொன்னா எப்படி இப்படி இவ்ளோ லவுடா இருக்குன்றது பயந்துட்டேன். ஓ மை காட், இந்த ஆளோட எப்படி நம்ம குடும்பம் நடத்துறது? கொஞ்சம் நஞ்ச சத்தம் கிடையாது. அதாவது ஒரு மோட்டார் சவுண்ட் இருக்கும்ல, ஒரு தண்ணி மோட்டார் இருக்கும்ல, அந்த மாதிரி டெய்லி and worst case என்னன்னா next day morning அவர் throat pain வந்துரும் because அவர் கத்துறார்ல, he's loudly, he's like screaming every day. So next day he will be like with sore throat and all. அப்புறம் நான் வந்து you won't believe, நாங்க இந்தியால இருக்கும் போதே we went to a doctor. அங்க போய் நாங்க செக் பண்ணோம். அப்ப அந்த டாக்டர் கேட்டாங்க, நீங்க எங்க போறீங்க? நாங்க அப்ப ஊருக்கு கிளம்புறோம், யூஎஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கோம். அப்ப சொன்னோம் இந்த மாதிரி வந்து யூஎஸ்க்கு தான் போறோம். அப்ப அவர் சொன்னாரு, நீங்க ஏன் இங்க ட்ரை பண்றீங்க, why don't you go and do it in US? யூஎஸ்ல ரொம்ப காமன், ஸ்லீப் ஆப்னியான ஒரு கண்டிஷன் வந்து ரொம்ப ரொம்ப காமன். ஃபார்ச்சுனேட்லி நாங்க வந்து when we moved, நாம வந்து மிஷிகன்ல ஆன் ஹார்பருக்கு மூவ் ஆனோம். அங்க வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் ஆன் ஹார்பர்ல வந்து நிறைய யூனிவர்சிட்டி ஆஃப் மிஷிகன், அங்க வந்து அவங்களுடைய அந்த யூனிவர்சிட்டியோட காலேஜ் பக்கத்துலயே அவங்களோட ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்க வந்து so many specialists are there for this. இது வந்து என்னன்னா லைக் ஜெனரலி ஸ்லீப் லேப்னு சொல்லுவாங்க. தே வில் மேக் யூ ஸ்லீப். அங்கே ஒரு நாள் நீங்கள் 2-3 வாட்டி சிட்டிங் பண்ணணும், போயிட்டு அங்கே தூங்கணும், உங்களை அப்சர்வ் பண்ணுவாங்க. ஓவர் நைட் உங்களை அப்சர்வ் பண்ணுவாங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு லிட்ரலி ஒரு 100 வயர்ஸ் இருக்கும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க பிரெயினில்.
இந்த பிரெயினில் நான் ஒரு கேப் மாதிரி போட்டு அங்கங்கே பாடி ஃபுல்லாக அட்டாச் பண்ணிவிட்டு தே வில் ரீட் யுவர் ஸ்லீப். ஒரு எவ்வளோ நேரம் வேக்கப் பண்ணுறோம், எவ்வளோ டீப் ஸ்லீப் போகிறோம், ரெம் ஸ்லீப், ஸ்லீப் நிறைய டைப் இருக்குல்ல. ஸோ அதெல்லாமே அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு தென் தே வில் டெல் யூ வெதர் இட்ஸ் ஸ்லீப் ஆப்னியா கண்டிஷன் இல்லைனா இது நார்மல் கொரட்டை தானான்னு சொல்லுவாங்க. என் கேஸில் இது ஸ்லீப் ஆப்னியானால தென் they recommended and prescribed a CPAP machine. CPAP னா கான்ஸ்டன்ட் நம்ம வென்டிலேட்டரோடைய பேபி வெர்ஷன் சொல்லலாம். அது ஆக்சுவலி நான் ஸ்லீப் ஆப்னா கான்ஸ்டன்டா ஏர் ப்ரெஷர் பேசிக்கலி உங்க வாயில அது காற்று அனுப்பிட்டே இருக்கும் மூக்கு வழியா, லைக் இந்த இது அனுப்பிட்டே இருக்கிறதுனால உங்க அந்த இது ரிலாக்ஸ் ஆகாது. அந்த ஏர்வே ஓப்பனாவே இருக்கும். ஸோ யூ கேன் பிரீத் ப்ராப்பர்லி, யூ கேன் ஸ்லீப். அது எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா when you sleep, இப்போ he is sleeping right, நம்ம பக்கத்துல படுத்துறவங்க பாக்கும்போது suddenly they will stop breathing for a few seconds. அப்படியே பண்ணிட்டே இருப்போம்ல, தூங்கும்போது பிரீத் பண்ணுவோம், in and out and then they will stop for like at least ஒரு 10-15 seconds they will stop. then again அந்த தண்ணில இருந்து வந்த அப்புறம் அப்படியே ஒரு டீப் பிரெத் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி திணறி எந்திரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி they will get up. na we will not wake up, but yeah, like, brain will wake up, it will wake you up. So you will obviously not have like இப்போ வினோதோடைய ரீடிங் அப்படி பார்த்தாக்கா he sleeps like 2 hours or something per night, அவ்வளவுதான். அந்த 8 ஹவர்ஸ்ல 2 ஹவர்ஸ் தான். இல்ல அப்படி இல்ல 1 ஹவர்ல நான் 10 டைம்ஸ் அது it was happening அந்த மாதிரி எழுந்திருப்பேன். சோ உங்களுக்கு கியூமுலேட்டிவா நீங்க ரொம்ப கம்மி. நான் உங்களுக்கு ரேஷியோக்கு சொல்றேன். இப்போ நீங்க 8 மணி நேரம் தூங்குறீங்கன்னா அதுல 2 மணி நேரம் தான் உங்களுக்கு ப்ராப்பர் ஸ்லீப் கிடைக்கும். நடுவுல எந்திரிச்சிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? So every single night if that's the case then it will be a little bit of ஒரு dangerous situation அவங்களுக்கு ஹெல்த்துக்கு. லாங்கர் ரன்ல என்ன ஆகுதுன்னா when they are people are older, அப்போ சப்போஸ் இந்த பிரீத் பண்ற டைம்ல ஸ்டாப் ஆகுதுல ஒரு few seconds, அந்த டைம்ல சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, இல்லனா பிபி ஹை ஆகுது, இல்லனா உங்களுடைய ஸ்ட்ரோக் வருதுன்னா அப்ப then body will not recover back, it will not have enough oxygen to recover back. So that is why they attend to sleep apnea in the ஊர்ல. ஆனா இதுக்கு கியூர் கிடையாது unfortunately. You have to இல்ல நான் சொல்றேன், நான் 16 இயர்ஸாவே நம்ம இந்த ஊர்ல வந்ததுல இருந்தே ஸ்லீப் ஆப்னியா மிஷன் போட்டு தூங்கும்போது மாஸ்க் போட்டு தூங்குறதுனால we'll sleep. But I'm saying like அது போட்டா கியூர் ஆயிடுமானா கியூர் ஆகாது. It's like கியூர் கிடையாது. ஆனா இட்ஸ் லைக் பாசிபிளி சர்ஜரி இருக்கு. ஆனா ஜெனரலி they don't prefer to recommend it because அது த்ரோட்டை நேரோ த்ரோட்டை கட் பண்ணி ஏதோ பண்ணுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு no one will take risk. ஏன்னா அது வாய்ஸ் அஃபெக்ட் பண்ணலாம், நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அது கிரிட்டிக்கல் சர்ஜரி. அது அன்கம்ஃபர்டபிளா இருக்குமா வேணும் அது போட்டு? இது மாஸ்கா இல்ல அது பழகிடும். இனிஷியலா ரொம்ப ஒரு வாரத்துக்கு தூங்கவே முடியாது. ஏன்னா மாஸ்க் சம்திங் you are putting some foreign body on face, right? அது ரொம்ப uncomfortable இருக்கும். ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் பழகிரும். ஆனா again you will not feel anything. மாஸ்க் போட்டு தூங்கலன்னா நெக்ஸ்ட் டே அந்த தொண்டை வலிக்கான நைட்லாம் ஒரு மேடையில் கச்சேரி பேசிட்டு வந்து உங்களுக்கு ஒரு தொண்டை வலிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வலி இருக்கும். பட் வில் ஷோ அந்த ரூம்ல ஏதாவது இன்ஃபர்மேஷன் தான் வில் காட். டாக்டர் தான் ஒரு 2 years ஆச்சு அவரை போய் பார்த்து. அதனால ஆனா இன்ட்ரெஸ்டிங். நான் நிறைய படத்துல ரீசெண்டா வந்த நிறைய படங்கள்ல, நான் தமிழ் படங்கள்லயே நான் பார்த்தேன் இந்த கேரக்டர் அந்த மாதிரி போட்டு தூங்குற மாதிரி காமிச்சாங்க. ஸோ இட் வாஸ் இன்ட்ரெஸ்டிங். அது ரொம்ப காலமாக இருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப அட்லீஸ்ட் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்னு நினைக்கிறேன், ஃபெமிலியராக இருக்கு. அதே மாதிரி ஏர்போர்ட்டில் ஆல் ஏர்லைன்ஸ் நோ அது மாதிரி ஸ்லீப் அப்னியா ஒரு மெடிக்கல் கண்டிஷனால யூ கேன் கேரி லேப்டாப் மாதிரி அடிஷனலி தே வில் அலோ யூ டு கேரி த ஸ்லீப் அப்னியா மிஷின். ஸோ எங்க போனாலும் அதுக்கு பவர் வேணும் ஆப்வியஸ்லி. ஸோ wherever you go you need to take. அது டிக்ளேர் பண்ணிடணும், எடுத்துட்டு போய் நீங்க செக்யூரிட்டில கொடுத்துறலாம் பெஸ்ட். சோ தட் அவங்களுக்கு தெரியும் நீங்க இத எடுத்துட்டு வரீங்க. Obviously they will check in, அப்ப they will see. Yes. But again they know it's a medical condition and they will allow you. But other than that like இது ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது. அட்லீஸ்ட் இட்ஸ் குட். நிறைய பேருக்கு கொரட்டை விட்டா நார்மல் நினைச்சு கூட டயக்னோஸ் பண்ணாம கூட இருக்கலாம். கொரட்டை விடுறீங்கன்னா ரொம்ப லவுடா விடுவீங்க அப்படின்னா then it's better to do the sleep check. ஆமா, ஸ்லீப் லேப்ல போய் செக் பண்ணிட்டீங்கன்னா then it's pretty straightforward. Once they detect the numberலாம் ஸ்லீப் அப்னியா இருந்ததுன்னா doctor will prescribe, insurance will cover, and then you just need to get the machine, and then every 3 months mask மாத்தணும் அதெல்லாம் இருக்கு. They will give, the supplier will give. நீங்க அதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த ரூமை காமிக்கலாம். சிரிச்சிட்டே நடக்க வேணும். சிரிச்சிட்டே தான் நடந்துட்டு வரணும். பின்னால கூட தெரியணும் நீங்க சிரிக்கிறது. கேமரா ஆன் பண்ணிட்டியா? எங்க சிரிங்க பாப்போம். முத்துப்பல்ல அழகு வச்சு. ஓ காத்தோர. ஏன் இவ்வளவு வெக்கப்படுறீங்க வினோத்? பரவாயில்ல, பழகிடுத்த எல்லாருக்கும் உங்களை பார்த்து.
ஏய் மாஸ்க் எடு மாஸ்க் எடு மாஸ்க் எடு மாஸ்க் எடு. ஹாஸ்பிட்டல். திஸ் இஸ் கால்டு கிளினிக். இந்த ஊரில் டாக்டர்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல் தான் அப்படிங்க. கரெக்டாக மாட்டிருக்கோமா இல்லை ரவுண்டாக மாட்டிருக்கோமா? கரெக்டாக தான் மாட்டிருக்கும். இந்த சைடு எழுத்து ஆ ப்ளூ தான் மேலே இருக்கணும். வாட்? ரைட், அந்த மெட்டல் தான் மேலே இருக்கும். ப்ளூ தான் மேலே இருக்கணும். ரைட், மெட்டல். இங்கே தொட்டு பாரு. கலரு என்னோட ப்ளூவா இருக்கா ஒயிட்டா இருக்கா தெரியல. நீங்க உல்டாவா போட்டிருக்கீங்க. இது இருக்குல்ல, இந்த இது உள்ள இருக்கணும். இதேதான். வெயிட்டிங் ஏரியாவில் இருக்கிறோம். இதுதான் வெயிட்டிங் ஏரியா. யாருமே இல்லை, காலியாக இருக்கு. இந்த சைடில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவ்வளோதான். நாட் பேட். எல்லோரும் இங்கே இருக்காங்க. எண்டோக்ரைனாலஜி, நெஃப்ராலஜி. இந்த டாக்டர் பேர் வந்து ஸ்லீப் மெடிசன் டாக்டர். ஸோ நீங்கள் அது கூகுள் பண்ணோன்னா தேடி பாருங்கள், ஸ்லீப் மெடிசன். இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த இது என்ன பர்மனெண்ட் தான் அதெல்லாம். இங்கே போகாது கோவிட். கேசஸ் ஆர் ஹை அகெயின். இல்லை, ஜென்ரலாக நல்லதுன்றாங்க எல்லாரும். போட்டுக்கணும்னா என்வைரன்மெண்டல் இது மைக்ரோபயாலஜி அது அதுக்கே. அப்போ யாரும் லிப்ஸ்டிக்கே வாங்க மாட்டாங்க. இங்கே போட்டுப்பாங்க லிப்ஸ்டிக். இதுதான் ஆக்சுவல் சிபேப் மெஷின். இதுக்குள்ளே வந்து தண்ணி ரிசர்வாயர் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நைட்டில் ஃபுல்லாக இது ஓடும். இதுக்குள்ளே வந்து ஒரு சிப் இருக்கும், அதுலேருந்து ரீடிங் அவங்களே எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு வந்துடும் சிஸ்டமில். இதுதான் இப்படி தான் இருக்கும். ஸோ வினோத் நைட்டு தூங்கும் போது இந்த மாதிரி போட்டுப்பாரு. ஸோ வினோத் யூஸ் பண்ணுற டைப் வந்து இது இந்த மாதிரி சின்னதாக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. மூக்கில் இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க. முன்னாடி இனிஷியலாக இருக்கிறவங்க இந்த மாதிரியும் போட்டிருந்தாங்க. திஸ் இஸ் தி ஆக்சுவல் மெஷின். பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, ஏதாவது லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லா ஈஸி டு லைக் மேனிப்புலேட் அண்ட் எவ்ரிதிங். குட்டியாக வந்திருக்கு, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆமாம், இது நல்லா இருக்குது. இது என்னன்னு கேட்போம். இது ரொம்ப நேரம் தண்ணி பத்துமான்னு தெரியலையே. ட்ராவலுக்கு ஃப்ளைட்டுக்கெலாம் ஓகேன்றான். இந்த மாதிரி இதோ காட்டுங்க, போட்டிருக்காரு பாருங்க, தூங்குறவர் போட்டிருக்காரு. ஸோ இது வந்து ஃபார் பீப்புள் ஹூ டோன்ட் நோ வாட் இட் இஸ். இந்த தொண்டை பேசணும்ல. ஆமாம், கரெக்ட். இந்த மாதிரி பாருங்க, தூங்கின உடனே இது வந்து இட்ஸ் கோயிங் அண்ட் பிளாக்கிங். Stop breathing repeatedly force you to wake up without realizing it. The blood pressure goes up and oxygen level drops. So good. ஸோ தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் எனக்கு பேர் வெயிட் கெயின் இதுதான் காரணம்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம சாப்பிட்றது இல்லவே இல்லை. நம்மளோட டாக்டர் பேர் வந்து ஷாம் சுப்பிரமணியம். லோக்கல் அம்பாள் தான். அவரும் இந்த வீடியோ பார்ப்பறா இருக்கும். கொடுத்துருக்கலாம் அங்கிள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அங்கிள். இதுதான் அந்த ஒரு ரூம் இருக்கு. இந்த ரூம் இது காது செக் பண்ணுவாங்க, டெம்பரேச்சர் பார்ப்பாங்க. இது காது, கண்ணு, பிபி பார்ப்பாங்க. பிபி பட்ட எலக்ட்ரானிக் இப்போ யூஸ் பண்ணிட்டு போனாங்க. அது எடுத்து போயிட்டாங்க. ஆக்சிஜன். ஸோ இந்த ஊரில் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவோம் இதை. ஆனால் இந்த இடத்துல ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட ஃபுல் சர்ஜரி பண்ணுறதுக்கு இங்கே எல்லாமே எக்யூப்டாக இருக்கும் இந்த பில்டிங்கில். இட்ஸ் லைக் எங்கே வேணால் தே கேன் டு எனிதிங். எல்லா இன்ஃபர்மேஷன் இங்கே நின்று போட்டாங்க. இங்கே பல்மனாலஜி, இந்த டிபார்ட்மெண்ட் பேர் பல்மனாலஜி. ஸோ இந்த ஃபியூச்சரில் யாருக்காவது உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா நோட்டீஸ் பண்ணுங்கள். யாராவது ஸ்னோர் பண்ணிங்கன்னா, நீங்களே ஸ்னோர் பண்ணிங்கன்னா யாராவது கேளுங்க, நான் ஸ்னோர் பண்ணுவேன்னா வேணும். இது எல்லாம் ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டட் எல்லாத்துக்குமா இல்லைன்னா வெறும் எல்லாருக்கும் ஒன்று தான் பல்மனாலஜி. ஸோ எனி சர்ஜரி பண்ணும்போது நம்மளோட லங்ஸ் கிளியராக இருக்கான்னு வந்து கிளியர் பண்ணுவாங்க. இவங்க தான், இந்த டாக்டர்ஸ் தான் வந்து செக் பண்ணுவாங்க எனி சர்ஜரிக்கு முன்னாடி. பல்மனாலஜிஸ்ட் வந்து சொல்லுவாங்க, ஓகே லங்ஸ் ஆர் கிளியர். எங்கள் அப்பாவுக்கு பண்ணும்போது இந்த பல்மனாலஜி வேர்டு நிறைய கேள்விப்பட்டேன். நான் அதை இவரோட நான் லிங்கே பண்ணல. அவரே தான். எனிவே ஸோ பார்த்தீங்களா இந்த மேட்டர். நம்ம இருக்கிற இடம் வந்து ட்ரேசி சட்டர் கோல்டு. இதுவே எடுத்துகிட்டு போயிட்டாளா? அந்த கார்டு எடுத்துகிட்டு போயிட்டா, திருப்பி வந்து தரேன்னு சொல்லியிருக்கா. ஓகே ஓகே. நம்ம இருக்கிற இடம் வந்து ட்ரேசி சட்டர் கோல்டு அப்படின்ற ஒரு குரூப் ஆஃப் கிளினிக், அதில் தான் இருக்கும்.
இங்கே வந்து ப்ரைவேட்டாக இவர் வேறு இடத்துல கூட இவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இவங்களை இந்த டீமில் இருக்கிறவங்க எல்லாரும் வேறு இடத்துல கூட பண்ணுறாங்க. ஸோ வேரியாவில் இருக்கிறவங்க நீங்கள் லுக்கப் பண்ணாலே கிடைக்கும் பல்மனாலஜிஸ்ட்னு. அப்பாயின்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. கொஞ்சம் நாள் கழிச்சு ஒரு புது மெஷின் கொடுப்பாங்க. அதுக்கு சில ப்ராசஸ்லாம் இருக்குது. ஒரு வழியில் அதெல்லாம் காட்டுவாங்க பிக்சரில். வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிட்டு. இது அர்ஜென்ட் கேர். இதுதான். Now we are going home. வினோதோடைய ஸ்லீப் ஆப்னியா பேக்கு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடி பண்ணுறாரு. இதுதான் வினோதோடைய ஸ்லீப் ஆப்னியா மெஷின். வினோத் சொல்லுங்க வினோத், மக்களுக்கு என்ன? அவ்வளோதான். அதோ இந்த மாஸ்க் இருக்கு. இதுதான் வந்து அந்த ஸ்லீப் ஆப்னியா அந்த மிஷன். இப்படி வச்சுட்டு மாஸ்க் போட்டோட தூங்கும் போது உங்களுக்கு கொரட்டை வராமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த மாஸ்க். வாயை மூடிரும் பேசிக்கலி. வாயை மூடாது, மூக்கு மட்டும் தான். ஆனால் வாய் திறக்க முடியாது. ரைட், கொடுங்க நான் பிடிக்கிறேன் கேமரா. அதுக்கு ஏச்சு வரட்டும். அங்கே படுத்துக்கிட்டு பிடிக்கிறேன்னா எப்படி பிடிப்பேன்? ஹீரோயின் மாதிரி காலை ரெண்டு அப்படி வச்சு தட்டிட்டு இருக்கு சைந்தவி. ஃப்ளிப் பண்ணி காமிச்சிடலாம். ஆங்கிள் சரியில்லை, அதனால காமிக்கல. நான் எப்படி படுத்திருக்கேன்னு காட்டுங்க. முதல்ல மாதிரி படுத்திருக்கேன். கண்டிப்பாக அப்படிதான் படுத்திருக்கேன். பேசிக்கலி ஒரு கையில் டலை இவ்வளோதான் பண்ண முடியும். வடை வருமா ஒத்த கையில்? சரியா நான் போடல, பட் ஸ்டில் யூ கெட் த ஐடியா. ஸோ வாய் எதுவும் இல்லை, மூக்கை மட்டும் மூடிட்டு ப்ரெஷர் இருக்கும். ஸோ யூ வில் see the pressure. ஸோ இதில் வந்து லீக்கேஜ் எதாக இருந்தாலும் லீக்கேஜுன்னு காட்டும். யூசேஜ் எவ்வளோ மணி நேரம் தூங்கியிருக்கோம், ஒரு ஹவருக்கு எத்தனை வாட்டி அந்த மாதிரி அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்றதையும் டிடெக்ட் பண்ணும். ஈவெண்ட்ஸ் பெர் ஹவர் இல்லை, அது நீங்கள் நம்ம எத்தனை மணி நேரம் தூங்குறோம், எவ்வளோ நேரம் ஆன் பண்ணல வச்சுருக்கோமோ மிஷின். நான் 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்குவேன். மாஸ்க் சீலாக இருக்கா இல்லைன்றது ஸ்மைலி இருக்குதுல்ல, அப்போ தட் மீன்ஸ் சீலாக இருக்குன்னு அர்த்தம். ஓரளவு லீக் இருந்ததுன்னா அதிகமாக தென் இந்த ஸ்மைலி ஃபேஸ் மாறிடும். ஹியூமிடிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ இது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிப்போர்ட்டை நம்ம பார்த்துக்கலாம் டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் ஜென்ரல் திங். இந்த டிஸ்டில் வாட்டர் இதில் என்ன நீங்கள் வந்து இதுக்கு பின்னாடி இங்கே ஒரு ஃபில்டர் இருக்குது, இங்கே ஒரு கார்டு ரீடரும் இருக்குது. அதையும் காமிச்சிடறேன் குயிக். ஸோ இங்கே கார்டு ரீடர் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒரு இது வந்து CDMA சொல்லுவாங்கள்ல நம்ம ஊரில், அந்த மாதிரி ஒரு 3Gக்கு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இப்போ வந்து 3G இப்போ டவர் எதுவும் கிடையாது. இப்போ 5G 4G இல்லை 5G தான் ஒர்க் ஆகும். அதனால் இது ஒர்க் ஆக மாட்டேங்குது. டேரெக்டாக அனுப்பிவிடும், அந்த சைட்டுக்கு அனுப்பிடும். அது இப்போ அனுப்ப மாட்டேங்குது. பட் அந்த ரீடிங்கை நம்ம வந்து இந்த SD கார்டு மூலயமா ரீட் பண்ணிக்கலாம். இந்த SD கார்டு மூலயமா இருக்கும். இப்போ வர லேட்டஸ்ட் வந்து 5Gயில் வருதுன்னு நினைக்கிறேன். 3G ஒர்க் ஆகல. அதே மாதிரி இங்கே வந்து இந்த ஒரு கையில் நான் பண்ண இவ்வளோதான்ப்பா பண்ண முடியும். சரி, எனிவே இங்கே இருக்குல்ல, இதுதான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற டெய்லியில் கன்சியூம் பண்ண மேக்ஸிமம் மினிமம் இருக்குது. மினிமம் கீழே போகக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். அதே மாதிரி மேக்ஸிமம் மேலேயும் போகக்கூடாது. ஸோ ஃபில் பண்ணி நீங்கள் இந்த இதில் போட்டிங்கன்னா லாக் பண்ணிட்டு நீங்கள் தூங்கும் போது மாஸ்க் போட்டு தூங்குனீங்கன்னா இந்த கொரட்டை வராமல் நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். பேசிக்கலி அதுதான் கான்செப்ட். Thank you guys for watching this video.